ஒரு கேர்ளும் ஒரு பாயும் ஒரு மால்குள்ளே போகிறாங்க. அதுக்கு அந்த கேர்ள் வந்து உனக்கு ஏதோ பியூட்டிஃபுல்லாக சவுண்டு கேட்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதுக்கு அந்த பாய் வந்து லைக் டிவியில் டிஸ்பிளே ஆகிற சவுண்டு கேட்குது, குழந்தை ஸ்க்ரீம் பண்ணுற சத்தம் கேட்குது, நிறைய பேர் பாடுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, அதெல்லாம் கேட்குது, பட் பியூட்டிஃபுல்லாக எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பியானிஸ்ட் வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்காரு, அது உனக்கு அழகாக தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அது அழகாகவும் அன்யூஷுவலாகவும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த பாய் சொல்லியிருக்காங்க. அது அப்புறம் அந்த பாய் வந்துட்டு லைக் வேற எங்கேயாவது சேப்பல்ல பாடினா கூட அட்லீஸ்ட் கேட்கறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு சிங்கிள் சோல் கூட அவர் நோட்டீஸ் பண்ணி கேட்கவே இல்லை. எதுக்கு அவர் சம்மந்தம் இல்லாமல் லைக் பியானோ வாச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பாய் கேட்குறப்ப அந்த கேர்ள் வந்து வெயிட் வெயிட் வெயிட், இங்கே தான் நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் லேர்ன் பண்ணிக்கணும். அட்லீஸ்ட் நம்ம ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணானா கூட, இல்லை எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணால் கூட, இல்லை அதை இக்னோர் பண்ணால் கூட நம்ம அதை பண்ணுறோம் அதை பண்ணணும். பிகாஸ் அதுதான் நம்ம டெஸ்டினி, அதில் தான் நம்மளுக்கு அவ்வளோ ஜாய் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் when we feel like no one is paying attention to what we are doing, let's all remember this pianist. He's talking through God via his work and nothing else mattered for him. He's doing something because he loves doing it and that is his destiny.